ఇంకా కీర్తిక్ నెల్సన్. కీర్తిగా నెల్సన్ లిరిక్ బై తామరై. థ్యాంక్ యూ సో మచ్. నండ్రి. సో కణ పా The lucky mascot. எல்லாருக்கும் வணக்கம். தேங்க்யூ, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி முகேஷ் சார்க்கு தேங்க்ஸ் சொல்லணும், பிகாஸ் மலையாளத்தில் என்னை இஸ்ரேல லான்ச் பண்ணார். ஸோ ஈஃபோ என்டர்டெயின்மெண்ட் இஸ் அ வெரி ஸ்பெஷல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எனக்கு. அண்ட் இவருக்கு இருக்கிற கன்விக்ஷன், ஐ திங்க் இட்ஸ் ஸோ அமேசிங் டு ஹாவ் ஆதித்யா வர்மா இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்குன்னா, இட்ஸ் ஐ திங்க் இட்ஸ் ஆல் ஹிஸ் கன்விக்ஷன். And Vikram sir, solren avar pathi da solla poreenga. See, na Sridevi la english work pannumbodhu I thought our artist Vira, she's such an amazing mom. Adhe maadhiri I told Vikram sir this plenty of times. Such an amazing father, and it's just so amazing watching their relationship. And Dhruv has been really fun to work with. Na idvarikku nariya stars andoda work panirken, but ivangal kirikkira relationship is just so special and so lovely. And obviously Vikram sir acting adellama theriyum, it's passed on to Dhruv, and avar New York la ellam padichirkaru. So it's going to be interesting to see your choice of films in the future. Ravi K sir, ஒரு மாடலாக உங்களோட ஐ ஸ்டார்டட் அண்ட் ஐம் ஸோ ஹாப்பி ஐ ஃபைன்லி காட் தி ஆப்பர்ச்சுனிட்டி டு ஒர்க் வித் யூ. நர்வஸாக இருந்தது பிகாஸ் மேக்கப் எல்லாம் எடுக்க வச்சுட்டாங்க விக்ரம் சாரும் ரவி சாரும், பட் ஐ லவ் ஒர்க்கிங் ஆன் தி சிம் ரதர் யூர் மியூசிக் இஸ் அமேசிங். அண்ட் பனிதா, வெல்கம் டு த தமிழ் இண்டஸ்ட்ரி. அண்ட் இட்ஸ் ஜஸ்ட் அ வெரி ஸ்பெஷல் மூவி. அண்ட் கண்டிப்பாக நவம்பர் 8 எல்லாரும் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது யூல் ரியலி சி அ டிஃப்ரெண்ட் வெர்ஷன் ஆஃப் திஸ் ஃபிலிம். ரெண்டு வாட்டி ஏற்கனவே பார்த்தாச்சு இந்த படம், இட்ஸ் அ கல்ட் ஃபிலிம், பட் the tamil version romba fresh ah romba different ah kandipa irukum. thank you so much. and or alagana or innocence adha taandi or sincerity adha taandi or seriousness kovam ella kalandhu nariya layers irukku meera ku. so athaniyum kondu varanum appadina and the hero in search abingiradhu indha padathukku avlo kashtama irundhathu. teedi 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 kandupidichi indha or alagana ponna kondu vandirukanga. ஸோ எல்லாரும் சொன்ன மாதிரி அவங்க பேசுறது பாதி புரியாதான், லண்டன்லேருந்து தான், லண்டன் இங்கிலீஷ் சொல்லி அப்படிங்கிற மாதிரி. பட் அதை தாண்டி ஷி ஹஸ் டன் அ பியூட்டிஃபுல், யூனோ அவரு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இதில் இருந்திருக்கு. அண்ட் அக்டோபர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து பாலிவுட்டில் பண்ணிட்டு நிறையா சீரீஸ்லாம் பண்ணிவிட்டு இப்போ தமிழில் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ் மக்களோட சப்போர்ட் எப்பவும் போல் நாங்கள் வந்து இவங்களுக்கும் கொடுப்போம் அப்படின்னு வந்து நீங்கள் தான் சாட்சி அதுக்கு, டெஃபினட்டாக. ஸோ லெட்ஸ் வெல்கம் த மோஸ்ட் பியூட்டிஃபுல் கார்ஜியஸ் அண்ட் definitely she will be the most talented as well, Banita on stage, please come. Tamil pasanga ungaloda varaverpa kaatungle nammaloada pudhu entry ki. Introducing Banita. Thank you. Hi, thank you everyone. Thank you so much for coming. I just feel so proud to be here, and it's been an incredible journey, one that was started by Mukesh. Thank you so much for inviting me on this. I just don't even know where to start. Thank you to the incredible AD team. You guys are awesome. This would never have happened if it wasn't for you. Ravi sir, you're a legend. Thank you for making us look so great on screen. Priya, you're amazing. I'm so sad we didn't get to work together, but you've done an amazing job. Gireesa, Shuria, thank you so much for pushing me with this film. Your passion for this treatment is infectious, and you've done such a wonderful job. Vikram, sir. அவங்க பேசுறது நம்ம கேட்டு அதை புரிஞ்சுக்கிறதுக்கே இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். அந்த டைம் கொடுத்தாதான் அவங்க டக்கு பேசி முடிச்சிட்டாங்களா என்ன பேச வந்தாங்க அப்புறம் உட்காந்து யோசிச்சு பார்க்கலாம் நம்ம. ப்ளீஸ், ஐ மீன் நீட் ஐ சே மோர், திஸ் ரியாக்ஷன் ஜஸ்ட் ஷோஸ் வாட் அன் அமேசிங் ஹியூமன் பீயிங் யூ ஆர்.
I am so inspired by you every day on set, watching you work so tirelessly just to make me and Dhruv look good. I'm forever indebted to you. Thank you so much, sir. Wait, I'm not finished. Dhruv. Dude, I'm so proud of you. Watching you on the big screen, you've done such a good job. I feel so honored to be on the start of this incredible journey with you. You're gonna be so big. I'm so proud. Thank you everyone for coming and thank you for hosting. You're doing a great job. Thank you so much, Banita. So, na nariya introduction la kuduka porudilla. Ena over frame liyum paakumbodhu avaru evlo talented nengiradhu namakku kannu munadi therinju pochu. So, அதை மேலும் மேலும் பேசுறதுக்கு போல பேசுறத விட உங்களை நேரா உங்ககிட்ட அவர் பேசுறது நல்லா இருக்கும் அப்படிங்கறது நான் நினைக்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் அவருக்கு வந்து ஒரு அழகான லான்ச், ஒரு பிரில்லியன்ட் லான்ச். பட் அதெல்லாம் தாண்டி, ஒரே நிமிஷம், அதெல்லாம் தாண்டி ஒரு யங்ஸ்டரா, ஒரு டெபியூட்டண்டா அவருக்கு எவ்வளவு வந்து இந்த படத்துல ப்ரெஷர் இருந்திருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப எவிடென்டான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பெரிய ஸ்டாரோட பையன் அண்ட் ஒரு நல்ல பயங்கரமாக ஓடி சூப்பர் டூப்பர் பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படத்தை வந்து தமிழில் கொண்டு வரோம். அதை விட தாண்டி நம்ம ஜெயிக்கணும். அதையெல்லாம் தாண்டி அழகாக பாடியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அந்த ப்ரெஷர் எல்லாம் டெஃபினட்டாக இட் வில் பி மவுண்டிங் ஆன் ஹிம். பட் ஸ்டில் ஹீஸ் ரியலி கூல். உட்காந்து அழகாக பொறுமையாக எல்லோரும் என்ன பேசுறீங்கன்னு கேட்டுக்கிட்டு, ஐ திங்க் ஹீ இஸ் வெரி காம் அண்ட் கம்போஸ்ட். அதே அந்த ஸ்டெடி, அந்த சின்சியாரிட்டி வந்து அவரோட படத்துலையும் தெரியும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சுது. Without further delay, let's welcome Dhruv Vikram on stage. Check, check. Ellarukkum vanakkam. Inge vandha ellarukkum thank you, press, media, family, friends. சமீப காலத்தில் நான் நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ் போயிட்டு இருந்திருக்கேன். டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் முன்னாடிலாம் ஸ்பீச் கொடுக்கறது ஓரளவுக்கு ஈஸி. என்னை பாட வைப்பாங்க, டைலாக்ஸ் சொல்ல வைப்பாங்க. நான் பாட்டுக்கு ஆ இங்கேயும் பாடணுமா? மனப்பாடம் பண்ண ஸ்பீச்சை கொஞ்சம் முடிக்கிறேங்க, அதுக்கப்புறம் பாடலாம். பட் டுடே இஸ் டிஃப்ரெண்ட். இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா என் ஃபேமிலி வந்திருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி என்னை இப்படி ஒரு ஸ்டேஜில் பேசி அவங்க பார்த்ததில்ல. எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், எங்கள் அப்பாவாக இருக்கட்டும், எங்கள் அக்காவாக இருக்கட்டும், எங்கள் அப்பாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரமேஷ் மாமாவாக இருக்கட்டும், அவரோட ஃபேமிலி, மை ஃப்ரெண்ட்ஸ் வருண், சுஸ்மேரா, கீது ஆண்டி, லக்ஷ்மி ஆண்டி, குட்டி ஸ்ரேயா, கீதா ஆண்டி, அக்ஷிதா, எல்ஏஎக்ஸிபி, எல்லா ஸ்ரீகாந்த், எல்லாருக்கும் ஒரு ஓப்பனுங்க ப்ளீஸ். வித்யா ஆண்டி, மாலமாசி, யா, இவங்க எல்லாரும் தான் இங்கே. பிகாஸ் ஆஃப் ஆல் ஆஃப் தேம் ஐம் ஹியர் டுடே. அவங்க எல்லாமே நான் ஒன்றுமே பண்ணிக்க முடியாது. விடாமுயற்சியோட ஒரு கூட்டம் டே அண்ட் நைட் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தி டைரக்ஷன் டீம், பார்கவி, ஸ்டான்லி, ஷரா, கரண், வினோத், வெங்கடேஷ் சார், ஆல் ஆஃப் தெம். ஐ கெட் டு தி கோ-டைரக்டர் அண்ட் தி டைரக்டர் லேட்டர். பட் விடாமுயற்சியோட என்னை விட டெய்லி வேலை செஞ்சுருக்காங்க. அவ்வளோ பேஷனேட்டாக நம்ம படம் நல்லா வரணும், நல்லா ஓடணும், நம்ம எஃபர்ட் எல்லாம் வீணாக போகக்கூடாதுன்னு ஒரு வெறியோட வேலை செஞ்சாங்க. ஸோ தேங்க்யூ. நான் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணியிருக்கேன். ஐ நோ ஹவ் ட்ரபிள் யூ லாட். ஐட் லைக் டு டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு சே சாரி அண்ட் தேங்க்யூ. இறங்க தலைவா, வரன் தலைவா, உங்களுக்காக ப்ரொடியூசர் முகேஷ் சார், ஒரு டப் ஸ்மாஷ் மூலமா என்னை பார்த்துட்டு இப்படி ஒரு ஸ்டேஜுக்கு ஆதித்யா வர்மாவை கொண்டு வந்திருக்கீங்க. தேங்க் யூ ஃபார் பிலீவிங் இன் மீ. ஐ எம் நத்திங் வித்வுட் யூ ஹியர் டுடே. அண்ட் மியூசிக் டிரெக்டர் அதன் சார் என்னை அவ்வளோ அழகாக பாட வச்சாரு. ஹி கெப் புஷிங் மீ. ஃபர்ஸ்ட்லாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம், இந்த பாட்டு பாடலாமா வேணாமா, சரி ஜஸ்ட் ஒரு ரேப் பண்ணலான்னு. But in a motivate panni, he pushed me and he made that Yadakadi song happen today. Mike? Sari pa, irunga pa. Co-director and director Shaurya and Gireesaya. Or should I say director Gireesaya and Shaurya, co-director.
இந்த படத்தோட ஆரம்ப காலத்துல நான் அவங்க கிட்ட நான் அவ்வளோ பேசல, பட் செட் கூட நுழைஞ்சோடனே ஃபர்ஸ்ட் டே எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது, ஆதித்யா வர்மா வாஸ் இன் த பெஸ்ட் ஹேண்ட்ஸ் பாசிபிள். ஐ வில் நெவர் ஃபர்கெட் வாட் யூ கைஸ் ஹவ் டன் ஃபார் மீ, ஆல்வேஸ் ரிமெம்பர் தட். அண்ட் மை வண்டர்ஃபுல் கோஸ்டார்ஸ் பிரியா அண்ட் பனீட்டா ஆல்வேஸ் சப்போர்ட்டட் மீ, நெவர் கேவ் அப் ஆன் மீ, கெப் புஷிங் மீ ஆல்வேஸ், அண்ட் ஹவ் ஆல்வேஸ் பின் தேர் ஃபார் மீ. என்னப்பா? And then to get to one of the biggest blessings for our film, Ravi K. Chandran sir, to work with a legend like you sir on my first film is the biggest blessing. There is absolutely nothing I've done to deserve that, but somehow I have. I hope I've done you proud. I hope I've done justice to your camera sir. Thank you. And Anbu, Danush, my friends in this movie, macha, it was too much fun da, you know it was. Thank you guys. இதெல்லாம் நான் மனப்பாடம் பண்ணி தான் வந்தேன். ஐ லேர்ன் திஸ் ஆல் பை ஹார்ட். அதான் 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 பட் ஒரு ஆள் பற்றி நான் பேச விரும்புகிறேன். அண்ட் நான் இந்த விஷயத்த நான் மனப்பாடம் பண்ணல பிகாஸ் ஐ தாட் இங்கே வந்து நின்று இங்கே நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ நான் சொல்லுவேன்னு நினச்சேன். அப்பா, ஐ ஹாவ் நோ வேர்ட்ஸ் ஃபார் யூ. நீங்கள் எல்லோரும் சொல்லுவாங்கள்ல, எல்லோரும் சொல்லுவாங்க விக்ரம் சார்னால் டெடிக்கேஷன் சொல்லுவாங்கள்ல, ஆனால் இந்த படத்துக்காக அவர் டெடிகேட் பண்ண டைம், அவர் டெடிகேட் பண்ண எஃபர்ட்ஸ், அவர் என்ன வாட் எவர் இஸ் டன் ஃபார் திஸ் மூவி இஸ் 100% மோர் தென் எனி டெடிகேஷன் ஹீஸ் டெடிகேட்டட் பிஃபோர். ஐ டோன்ட் நோ தட் இஸ் த ரைட் வே டு சே இட். எங்கள் அப்பா ஒரு நல்ல நடிகர்னு எனக்கு தெரியுங்க, பட் அதை விட அவரோட நல்ல அப்பா. இது அவர் ஒரு ஒரு நடிகராக என்னை டிரெக்ட் பண்ணல, ஒரு அப்பாவாக என்னை டிரெக்ட் பண்ணார். அண்ட் அவர் இல்லாமல் நான் ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை அவர் இல்லாமல். ஏன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது என்ன வேணாலும் இருக்கட்டும், என் பேச்சு, என் நடை, என் நடிப்பு அதெல்லாம் அப்பா தான். இட்ஸ் ஆல் ஒன் நேம். அதான் நீங்கள் பார்க்குறது அப்பாவோட இன்னொரு முகம் தான், இன்னொரு அவதார் தான். அவருக்கு 22 வயசு இருந்தால் அவர் என்ன பண்ணியிருப்பாரோ அது என்ன பண்ண வச்சாரு. அண்ட் அப்பா சொல்கிற முக்கியமான விஷயம், ஃபேன்ஸ் கொடுக்குற அன்புக்கும் பாசத்துக்கும் அது பக்கத்தில் ஒன்றுமே இல்லைங்க. தேர்ஸ் நத்திங் லைக் திஸ் ஃபீலிங். உங்களை எல்லாமே நான் ஒன்றுமே இல்லை. லாஸ்ட்டாக ஒரே ஒரு பர்சன், ஒரே ஒரு விஷயங்க, ஒரே ஒரு விஷயம், எங்கள் அம்மா தான் இந்த ஸ்பீச்சை எழுத ஹெல்ப் பண்ணாங்க. ஏம்மா ஓடி போயிடாதம்மா, இப்படி குனிஞ்சிட்டாங்க. எங்கள் அம்மானா இப்படி பிடிக்க, எங்கள் அங்கே அம்மானா காம்ப்ளிமெண்ட் பண்ணால் பிடிக்காது, இப்படின்னு பாராட்டினா பிடிக்காது. பட் டெய்லி என்னை ஊட்டி, என்னை கரெக்டாக தூங்க வச்சு, என் டேப்லெட்ஸ்லாம் கொடுத்து டெய்லி திட்டி, டே ஏதாவது பண்ணுறா உன் வாழ்க்கையோடன்னு. எங்கள் அம்மானால தான், எங்கள் அம்மா அப்பானால தான் நான் இங்கே இருக்கேங்க. எங்கள் அம்மா அப்பா அம்மாவில் மட்டும்தான் நான் இங்கே இருக்கேன். எல்லோரும் சொல்லுவாங்க டெபியூ ஆக்டர் விக்ரம் சார் பையன், ஆதித்யா வர்மா, இதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் நான் எங்கள் அப்பாவாம நான் பெருமைப்படுத்த விரும்புகிறேன். அது அதனால் மட்டும்தான் நான் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். ஐ ஹாவ் நத்திங் எல்ஸ் டு சே. Thank you, everybody. I love you all. Thank you. Thank you so much, Dhruv. Vikram sir, before I call you... No. I'm not supposed to... Yeah, once again, somebody had informed me. Nada enga appa vesthu. Adhukku munadi ore oru vishayam na. அவரே உங்களை கூப்பிடுவாரு, பட் ஐ திங்க் ஹி நீட்ஸ் கப்பல் ஆஃப் மினிட்ஸ் பிகாஸ் நீங்கள் இவ்வளோ அழகாக வந்து பேசியிருக்கீங்க அப்பா பற்றி. அப்பா ரியலி நீட்ஸ் லைக் கப்பல் ஆஃப் மினிட்ஸ் டு யூனோ, அதெல்லாம் வாங்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். அவருக்கு அந்த டைம் கொடுப்போம். விக்ரம் சார், உங்கள் பையன் வந்து ஹீ ஜஸ்ட் ஓன் தி ஸ்டேஜ். அவங்க சொன்ன மாதிரி அந்த ஸ்டேஜே வந்து ஹீ இஸ் லைக் ஸோ பவர்ஃபுல், ஹீஸ் ஜஸ்ட் டேக்கிங் ஓவர் தி ஸ்டேஜ். அண்ட் டெஃபினட்டாக வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு நீங்கள் ஒரு என்ன சொல்றது, தமிழ் சினிமா உங்களுக்கு எவ்வளவு கொடுத்ததோ நீங்க தமிழ் சினிமாக்கு திருப்பி கொடுத்துட்டீங்க சார். We are very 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 proud of him already and he is going to make us proud. And before you come on to the stage, I'm just giving you that moment konjam before you come on to the stage. Banita and Priya konjam vandinga or photo opportunity mattum Dhruvoda. Yes, please join us on stage quickly. Thank you. And விக்ரம் சாரை வந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ணால் அவர் கண்ணில் அந்த சின்ன அந்த கண்ணீர் துளிகள் டெஃபினட்டாக தெரியும். ஹீ இஸ் வெரி இமோஷனல் ரைட். ஸோ ஃபார் த ப்ரெஸ், திஸ் இஸ் அ ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி வித் போத் த லீட் லேடிஸ் ஆஃப் ஆதித்ய வர்மா அண்ட் ஆர் ஸ்டார் த்ருவ். கேன் சம்படி டேக் த மைக் ஃப்ரம் ஹிம் ஒன்ஸ். கெமிஸ்ட்ரி ஓவர் ஃப்ளோ ஆகுதே ஸ்டேஜில் வேறு.
கட்டி போடுற அப்படிங்கிறாரு அப்பா. வயிறு எரியுது பசங்களுக்கு, போதும் போதும்ன்றாங்க. தேங்க்யூ சோ மச் பிரியா அண்ட் வனிதா. த்ருவ், யூ கேன் ஸ்டே வித் அஸ் அண்ட் this is the most special moment of the event. அம்மாவோட பாசம், அம்மாவோட அக்கறை, அம்மாவோட எல்லாம் ஜாஸ்தியா இருக்கணும்னா அது ஒரே ஒருத்தரால் தான் முடியும். எல்லா குழந்தைகளுக்கும் அவங்க வந்து தெய்வம், அப்பா மட்டும். ஓகே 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 ஓகே. எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடகம், எல்லாருக்கும் என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உயிருக்கும் மேலான என்னோட அன்பு நெஞ்சங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி இங்கே வந்ததுக்கு. எனக்கு த்ருவ் மாதிரிலாம் பேச தெரியாது. நான் நினச்சேன் சரி பையன் என்ன போய் பேச போகிறேனோ, இன்னைக்கு காலையில் போயிட்டு நான் சொன்னேன் இந்த பாயிண்ட் சொல்கிறேன் இந்த பாயிண்ட் சொல்லி நல்லாயிருக்கும். ஹலோ ஹலோ, எனக்கு தெரியும் நீ போட்டான். அப்புறம் நான் ஏதோ ஒரு சின்னது ரெண்டு மூணு மேட்ரு சொல்லலான்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதுக்குன்னு எனக்கு ஒரு நண்பர் இருக்கார், என்னோடய தங்கச்சியோட ஹஸ்பண்ட், அவங்க நல்லா பேசுவாங்க. கீத்ஸ், நான் வந்து என்ன சொல்கிறது, சாரி ஆரம்பிக்கிறேன் மறுபடியும். ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இது வந்து இந்த ப்ளஸ் டூ எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு இந்த ரிசல்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணது கூட நான் டென்ஷன் ஃபீல் பண்ணதில்லை. சேதுக்கு வந்தபோது ஃபீல் பண்ணதில்லை. எதுக்குமே எனக்கு வந்து அந்த ஒரு டென்ஷன் இருந்ததே கிடையாது. இன்றைக்கி வந்து ஐ ஃபீல் ஸோ ஸோ வெரி டென்ஸ். இன்றைக்கின்னு இல்லை, கொஞ்ச நாளாகவே. ஏன்னா இது ஒரு கல்யாணம் மாதிரி இல்லை, என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தனும், அதே மாதிரி த்ருவ் வந்து ஒரு நல்லா வரணும் ஏதாதுன்னு. பட் யா, ஐ இப்படி என்னன்னா எப்பவுமே நான் யோசிச்சதில்லை அவன் வந்து நடிக்க போகிறானா டைரக்ட் பண்ண போகிறானா. ஒரு ஃப்ரீ ரெயின் விட்டோம், உனக்கு என்ன வேணுமானாலும் நீ இஸ் வெரி க்ரியேட்டிவ் பர்சன், உனக்கு என்ன வேணாலும் நீ பண்ணிக்க, நீ ஆர்டிஸ்ட்டாக போ இல்லைனா பியானிஸ்டாக போ இல்லை ஜஸ்ட் ட்ராவல் பண்ணு, நேஷனல் ஜியோகிராஃபியில் போய் வேலை செய்கிறேன் இல்லை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், ஏதோ சொல்லிகிட்டே பண்ணி என்ன வேணாலும் பண்ணுன்னு சொன்னோம். பட் சினிமா தான் தேர்ந்தெடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சினிமாவில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கதை தேவை. ஒரு நீங்கள் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் லான்ச் பண்ணலாம், ஆனால் அந்த சப்ஜெக்ட் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். எனக்கு முதல் நன்றி முகேஷ் சார்க்கு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட், ஒரு பியூட்டிஃபுல் சப்ஜெக்ட், இதை வந்து அவர் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அர்ஜுன் ரெட்டியை வாங்கிட்டார். ஏன்னா அவருக்கு அந்த படத்தில் அவ்வளோ நம்பிக்கை இருந்துச்சு. அவர்கிட்ட நிறைய ஹீரோஸ் வந்து கேட்டாங்க இந்த மாதிரி படம் பண்ணலாமா இதாதுன்ட்டு. பட் அவர் வந்து த்ருவ தான் வச்சு பண்ணணும்னு முடிவு பண்ணார். ஏன்னா ஒரே ஒரு டப் ஸ்மேஷ் மட்டும் பார்த்தார். அந்த டப் ஸ்மேஷை பார்த்து த்ருவ் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு இந்த மாதிரி நீ நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு கேட்டார். எனக்கே ஷாக்காக இருந்துச்சு, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பிறகு நடிக்க வைக்கலாமேன்ட்டு. அண்ட் எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. இட்ஸ் ஏன்னா படம் பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் பயந்துட்டேன். கொஞ்சம் ஹெவி ரோல், நிறைய பர்ஃபார்மன்ஸ், நிறைய வேரியேஷன்ஸ், அவனுக்கு வயசு பத்துமா இல்லைனா அவனுக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி இருக்குமா அப்படி இப்படின்ட்டு. பட் நீங்கள் பார்த்தீங்க, படம் பார்க்க போகிறீங்க. ஒரு தந்தையாக நான் வந்து என்ன வேணாலும் அவனை பற்றி சொல்லலாம் சொன்னேன், சொல்ல விரும்பலை. எனக்கு வந்து எல்லாமே இங்கே நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் பார்க்க போகிறீங்க, அது மட்டும்தான் சொல்ல விரும்புகிறேன். பட் இந்த படம் முகேஷ் சார் எனக்கு கொடுத்ததுனால த்ருவ்க்கு ஒரு ஒண்டர்ஃபுல் லான்ச் பேட், ரொம்ப ரொம்ப நல்ல லான்ச் பேட். எல்லோரும் ஏன் கபீர் சிங்னு கேட்பீங்க, ஐ மீன் அர்ஜுன் ரெட்டினு கேட்பீங்க, இதுதான் ரீசன். இப்போ அர்ஜுன் ரெட்டிக்கும் ஆதித்ய வர்மாக்கும் கபீர் சிங்க்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த ஸ்டோரி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங். ஆனால் எங்கள் படத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா அதே யதார்த்தம், அதே எல்லாமே வச்சுட்டு ஒரு விஷன், அந்த விஷனோடையே நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். பட் இந்த படத்தில் வந்து செஞ்ச விஷயங்கள் எல்லாமே உணர்ந்து ரொம்ப லவ் பண்ணி ரொம்ப என்ஜாய் பண்ணி, இது நானுன்னு இல்லை எங்கள் முழு டீம் ஒவ்வொருத்தரும் இந்த படம் பண்ணுற போது அவ்வளோ ரசித்து பண்ணோம். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் வந்து நிறைய வளர்றேன்னு எனக்கு தெரியும், மன்னிச்சிடுங்க. என்னோடய மேடையில் கூட நான் கொஞ்சம் பேசிடுவேன். இங்கே வந்து எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது. தேங்க்யூ, ஐ லவ் யூ டூ. ஐ இந்த படம் நான் வந்து இப்போ நினச்சேன், நான் வந்து ஜென்ரலாக சும்மா சொல்லிவிட்டு நன்றி எல்லாருக்கும் நன்றி போயிடலான்ட்டு, பட் சொல்லியே ஆகணும், எல்லோரை பற்றியும் சொல்லி தான் ஆகணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்குங்க. முக்கியமாக ஃபர்ஸ்ட் முகேஷ் சார்ன்றது, அப்புறம் நான் வந்து கிரி தான் சொல்லணும். கிரி அண்ட் ஷௌர்யா அவங்க வந்து ஒரு டீம். பட் கிரி த டைரக்டர் ஆஃப் திஸ் ஃபிலிம், த்ருவ் சொன்ன மாதிரி அவன் எல்லாமே ரொம்ப அழகாக சொன்னான். தட் இஸ் இட், த விஷன் ஆஃப் திஸ் ஃபிலிம், இந்த ஃபிலிம் எப்படி வரணும், இந்த ஃபிலிம் எப்படி இருந்துச்சு, அதை வந்து அப்படியே கொண்டு வந்து நம்மக்கிட்ட உங்ககிட்ட சேர்க்கணும். அது வந்து எவ்வளோ
அதில் வந்து எங்களோட தனித்தன்மை என்ன இருக்கும், எங்களோட அத்தென்டிசிட்டி அவர் க்ரியேட்டிவிட்டி என்னெல்லாம் போட முடியுமோ சப்ஜெக்டை டிஸ்டர்ப் பண்ணாமல், அது வந்து கிரியால் மட்டும்தான் முடியும். எனக்கு வந்து இந்த நான் அவங்ககிட்ட எப்பவுமே சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப நன்றி எங்கள் படத்தில் வந்து நீங்களும் ஒரு பாட்டாக இருக்குதுன்ட்டு. பிகாஸ் எங்களால் முடிஞ்சிருக்காது, இது வந்து நம்ம எப்படி வேணாலும் பண்ணியிருக்கலாம். சில விஷயங்கள் ஓவர் இதாக பண்ணியிருக்கலாம், சிலது வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்கலாம். பட் அந்த மீட்டருக்குள்ளே இது தான், இந்த சீனில் இது தான் வேணும், இந்த கதாபாத்திரத்துக்கு இது தான் வேணும், ரொம்ப தென்னன் தெளிவாக இது தான் வேணும்னு சொல்லி அதை ஃபிக்ஸ் பண்ணி அதுதான் நாங்கள் இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் த வே கிரி வந்து எதுக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன், இது தான் இல்லை சார், அது சார், இது சார், இதுதான் இதே காவலி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டம் பிடிப்பா இருப்பாருங்க. அது வந்து இப்போ அவர் பேசும்போது ஆக்சுவலி என்னை விட அவர் நல்லா பேசினார். கிரி எதுக்கு கிரி, ஏன் சார், மீர் அப்படி நான் எதாவது சொன்னால் ஏன் சார் அப்படின்னு வர, அதே மாதிரி எதுக்கு கிரி அவ்வளோ அருமையாக தெளிவாக பேசினார். ஹீஸ் லைக் தட், ரொம்ப தெளிவாக இது தான் வேணும், இப்படி தான் வேணும், இப்படி தான் பணம் வரணும்னு அதை நீங்கள் இப்போ பார்த்தீங்க. அண்ட் கிரினா அவங்க வந்து ட்வின்ஸ் மாதிரி, ஷௌர்யான்னு என் நண்பர் இருக்கார், ஷௌர்யா இஸ் லைக் ஹீஸ் மை கோ டு மேன். எதுவாக இருந்தாலும் நான் கிரியும் நானும் அவ்வளோ பேசிக்க மாட்டேன், ஏன்னா கிரி வந்து நான் அவர் ஸ்பேஸில் விட்டுட்டேன். எது இருந்தாலும் ஷௌர்யா கிட்ட பேசி அவர் தான், அவர் கிரி அவர்கிட்ட பேசுவார், அவர் என்கிட்ட பேசுவார், ஷௌர்யா கிட்ட பேசி ஷௌர்யா பனிதா கிட்ட பேசுவார், எல்லாருக்கிட்டும் ஹீஸ் அ கோ டு மேன். ஸோ ஷௌர்யா வந்து எல்லா விஷயம், வெதர் இட்ஸ் பிஆர், வெதர் இட்ஸ் பப்ளிசிட்டி பற்றியாக இருக்கட்டும், வெதர் நடிப்பில் டைலாக் அவர் எதுவாக இருந்தாலும் அதில் வந்து அவர் ஒரு, அவர் இல்லாமல் ஷௌர்யா இந்த படம் ஜஸ்ட் லைக் ஹவ் விதவுட் கிரி வி குண்ட் ஹவ் டன் திஸ் ஃபிலிம், விதவுட் யூ ஐ ஸ்வேர் ஐ வுட் ஹவ் பீன் லாஸ்ட். எனக்கு வந்து ஃபோன் எடுத்தால் ஷௌர்யா நம்பர் தான், திட்டணும்னா சாரி திட்டணும்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும், எதுவாக இருந்தாலும் ஷௌர்யா தான் தேடுவேன். அதே மாதிரி ஸ்டான்லி அண்ட் மை த ஹோல் அசிஸ்டன்ட் டிரெக்டர் டீம், அவங்க இல்லைன்னா என்னால் முடியாது. லைக் நான் ஏதோ நானும் ஒரு அசிஸ்டன்ட் டிரெக்டர் மாதிரி தான் இந்த படத்தில், அவ்வளோதான். ஓகே, நான் வந்து பெருசாக அவனை சாதிக்கல. பட் என்னன்னா இதில் வந்து இதில் வந்து இப்போ நான் டப்பிங் போனேன்னா பார்கவி இல்லைன்னா டப்பிங் போக மாட்டேன், ஏன்னா பார்கவியோட அவ்வளோ தெளிவாக அந்த டைலாக்ஸ் இது அதுன்னு பார்வி சொல்லிடுறேன். சில கெட்ட வார்த்தைகள் அப்படிலாம் சொன்னால் பார்வி என்ன சொல்லணும், அது வந்து சார் இதை சொல்லுங்கள் சார், ஆனால் என் மூஞ்சி நான் போடுறா குத்துறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையாக லைக் அந்த அந்த இமோஷன், அந்த என்ன சில இடத்துல என்ன தேவைப்படுது, அந்த மாதிரி சில விஷயங்கள் லைக் விதவுட் பார்வி ஐ குட் ஹவ் டன், விதவுட் ஷௌர்யா, விதவுட் ஷரா. ஸ்டான்லி வந்து ஆக்சுவலி வேலையே செய்யலை, எங்களுக்கு வந்து காமெடி பீஸ் அவர், அவர் வந்து எப்போவாது ஏதாவது ஓட்டுனா ரொம்ப தளர்ந்து போய் இருக்கும்போது ஸ்டான்லியை கூப்பிட்டு ஸ்டான்லிக்கு அந்த கை தூக்குங்க, இது அந்த அழகாக நிற்கிறாருல கை தூக்குங்க சீக்கிரம், அவர் கல்யாணம் ஒன்றும் ஆகலை, ஆனால் உலகத்தில் அதிகமான கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு மட்டும்தான். ஸோ ஆனால் அவர் சொல்லார் சார் நான் பாவம் சார்ன்ட்டு, ஸோ அவரை கொஞ்சம் ஓட்டுவோம். இதாது லைக் ஷரா, கரண், வெங்கடேஷ், எவ்ரிபடி, வினோத், லைக் பாரதி தான் பேசினேன், கேட்கலையாடா யாரை பார்த்துட்டு இருந்தடா, எவ்ரிபடி தட் டீம். அண்ட் ஐ ஹாவ் டு டாக் அபவுட் அப்படின்னு சொன்னேன்னா அஸ்டன் கேமராமேன் டீம்லேயும் சொல்லணும், தனுஷ் அண்ட் வெங்கடேஷ் வந்து எங்கள் படத்தில் நடிச்சிருக்காங்க, கரணும் நடிச்சிருக்காரு. ஸோ எங்கள் டீம்லேருந்தே மூணு பேர் நடிச்சிருக்காங்க. தனுஷ் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் வித் த்ருவ். தனுஷ் கேன் யூ ஜஸ்ட் ரேஸ் யுவர் ஹேண்ட், திரும்பி காட்டுங்க உங்கள் அழகான முகத்தை, அது தட் இஸ் தனுஷ். ஸோ அவனும் ஒரு நண்பனாக வந்திருக்கான், அவ்வளோ நல்லா ஆக்சுவலி ஐயோ இவனுக்கெல்லாம் நடிப்பு வருமானு நினச்சேன், அவ்வளோ க்யூட்டாக ஒரு கேரக்டர் உணர்ந்து அவ்வளோ அழகாக, ஆனால் ஓடுற போது தான் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு, அதை நாங்கள் எப்படியோ சிஜிலாம் வச்சு மேனேஜ் பண்ணிட்டோம். இட்ஸ் லைக் தட். அண்ட் கல்யாணி, த ஹோல் டீம், இட் வாஸ் லைக் தட். ஸோ அவங்கள பற்றி பேசினோம், அவங்களோட குரு பற்றி பேசினோம். ரவி மை வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட், நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ரொம்ப பேசுகிறேண்ணா சாரி, நான் வந்து மலையாள படம்லாம் பண்ணி அப்படியே நான் அந்த டைமில் வந்து ரவி வந்து இப்போ வந்து இந்தியாவில் ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் பெஸ்ட் டிஓபிஸ். அந்த டைம் அவரும் நானும் ஒரு லாட்ஜ், ஒரு சின்ன லாட்ஜில் நாங்கள் ரூம் ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த அளவில் இருந்துட்டு லைக் அவர் அப்போ முணங்குவார், டே அக்ரிலிக் ஷீட் கொடுக்க மாட்டேங்கிறார், அக்ரிலிக் ஷீட்னா ஒரு 50 ரூபா 30 ரூபா வேணவோ, அது வந்து ப்ரொடியூசர் கொடுக்கலையே ஏன்னா பட்ஜெட்டுக்கு மேலே போதுன்ட்டு. ஸோ அவர் திட்டுவார். அப்புறம் நான் வந்து அந்த ரூம் ஷேர் பண்ணிவிட்டு நிறைய கனவுகள், நான் ஏதோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு, அவர் ஏதோ பண்ணணும்னு நினச்சிட்டு, இன்றைக்கி அவர் இங்கே இருக்கார், நான் இங்கே இருக்கேன்னா அதெல்லாம் நீங்கள் தான் காரணம், சினிமா தான் காரணம். பட் இட் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் தட் பீப்புள் வித் இந்த மாதிரி கனவுகளோடு இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து இந்த இடத்த அடைய முடியும், இதை செய்ய முடியுன்ற ஒரு உதாரணம் வந்து நாங்கள் சினிமாவில் இருக்கிற எல்லாருமே, நீங்கள் எல்லாருமே, எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், அந்த கனவு தான் நான் த்ருவுக்கும் சொல்லி கொடுத்தேன். நான் சொன்னேன் கனவு மட்டும் பாரு, உனக்கு அந்த கனவு மட்டும் அதை நோக்கி உனக்கு என்ன வேணுமோ அதை பண்ணு, அதான் பண்ணியிருக்கோம். ஸோ ஐ ஜஸ்ட் வாண்ட் தேங்க் ரவி ஃபார் பீங் தேர், ஃபார் பீங் ஸோ, அப்பார்ட் ஃப்ரம் பீங் அ ஃப்ரெண்ட், அப்பார்ட் ஃப்ரம் பீங் அவரும் ஒரு டைரக்டர் மாதிரி தான், அந்த லொக்கேஷனில் வந்து சில ஷார்ட்ஸில் எப்படி இது பண்ணும் அதுன்னு எல்லாமே அவர் கற்றுக் கொடுத்துருந்தார். ஹீல் த்ருவ் லேர்ன் ஸோ மச் ஃப்ரம் ஹிம். அண்ட் ஒவ்வொரு விஷுவலும் நீங்கள் பார்த்தீங்க அவ்வளோ கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம், ஸோ பியூட்டிஃபுல். தேங்க்ஸ் ரவி ஃபார் மேக்கிங் ஆ ஃபிலிம் லுக் ஸோ வெரி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் பிரிங்கிங் இன் ஏகா, ஃப்ரம் பிரிங்கிங் இன் சுரேஷ், அந்த லுக்கே வந்து நீங்கள் மாற்றிட்டீங்க, தேங்க்ஸ் டு யூ தட் ஹோல் திங். அண்ட் இந்த விழா பற்றி நான் பேசணுன்னா
கண்டிப்பாக இன்னொரு ஹீரோ இங்கே இருக்கார் மிஸ்டர் ரதன், உங்கள் ரொம்ப ஸ்வீட் ஸ்பீச்சுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அம்மா வந்து ஷில் பி ஸோ ப்ரௌட் ஆஃப் யூ ரதன் ஃபார் ஆல் த திங்ஸ் தட் யூர் டூயிங். அவருக்கு வந்து தெலுங்குல இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆல்பமாக இருந்துச்சு, லைக் ஒரு பெஸ்ட் ஆல்பம் ஃபார் 10 இயர்ஸ் மாதிரி இருந்துச்சு. கன்ஃபார்ம்டாக இது வந்து தமிழ்லேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் அதை ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து அடையும் நான் நினச்சிட்டுருக்கேன், அது கண்டிப்பாக இந்த தடவை வரும். யூஆர் வெரி ஹார்ட் ஒர்க்கிங் மியூசிக் டைரக்டர், தேங்க்யூ ஃபார் கிவிங் அஸ் இந்த ஒரு இதில் வந்து எனக்கு என்னென்னா எல்லா பாடலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கர்நாடிக் ஃப்யூஷனோட வித் வெஸ்டர்ன் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிற. ஸோ நம்மளோட கலாச்சாரம் மிஸ் பண்ணாமல் ஒரு சின்ன ஒரு விஷயம் எல்லா பாடலையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க இப்போ கேட்டு பாடலில். ஸோ அது வந்து ஐ திங்க் இட்ஸ் வெரி நியூ, வெரி ரிஃப்ரெஷிங். அதனால தான் அவர் தான் வேணும்னு நான் ஒத்த காலில் நின்று முகேஷ் சார் நானும் வி டிசைடட் அண்ட் ஹீ இஸ் தேர். தேங்க்யூ ரதான் ஃபார் கிவிங் அ சச் வண்டர்ஃபுல் சாங்ஸ் அண்ட் ஃபார் டூயிங் திஸ். அண்ட் ஆர்டிஸ்ட் பற்றி பேசணுன்னா ஐ ஹவ் டு லைக் ஸ்டார்ட் வித் அன்பு. அன்பு இன்னொரு ஹீரோ மாதிரி இந்த படத்தில், ஹீ இஸ் லைக் நான் எப்பவுமே சொல்வேன் அன்பு நீங்கள் உட்காரலாம் நல்லா இருக்கு. ஹீஸ் லைக் ஆக்சுவலி த்ருவோட அதிகமான டைலாக்ஸ் அன்புக்கு தான், அவ்வளோ டைலாக்ஸு, அவ்வளோ க்யூட்டாக, அவ்வளோ நல்லா. ஃபஸ்ட்டு அந்த 17 டேக்ஸ்க்கு நான் ஒரு முக்கிய காரணம், ரொம்ப சாரி, ஏன்னா எனக்கு 17 என்னோடய பர்த்டேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலி அன்பு நல்லா தான் பண்ணார், ஆனால் எனக்கு என்னென்னா சரி ஒரு 17 அந்த ஃபஸ்ட்டு டேக் நம்ம 17 போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிட்டேன், சாரி அன்பு. நெக்ஸ்ட் டைம் 2nd October பிறந்துடுறேன், ஸோ உனக்கு ஈஸியாக இருக்கும். தென் ஆல் தி அதர் ஆர்டிஸ்ட் எவ்ரிபடி இந்த ஃபிலிமில் வந்து ஒரு நல்ல விஷயம், கிரி, முகேஷ் சார், ரவி, நான், நாங்கள் செலக்ட் பண்ண ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அந்தந்த கதாபாத்திரம். இப்போ ராஜா சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அப்பா கேரக்டர் அவ்வளோ அழகாக இருப்பார். சின்ன வயசில் வந்து ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐ மீன் என்ன சொல்ல எங்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீ ராஜா மாதிரி இருப்ப, நான் ரொம்ப பெருமைப்படுவேன், ஐயோ அந்த கடலூர் கவிதையெல்லாம் செய்கிற போது ராஜா மாதிரி இருக்குன்னு சொல்கிற போது நான் ஐ யூஸ் டு ஃபீல் வெரி ஹாப்பி. ஸோ த்ருவோட அப்பாவாக அவர் வரும்போது ஒரு க்ளோஸ் ரிசம்பிளன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் ஈ ஸ்டில் லுக் ஸோ ஹேண்ட்ஸம் அண்ட் ஓகே, யூ வெரி ஷை மிஸ்டர், ஐ அண்டர்ஸ்டாண்ட் தட். தேங்க்யூ ஃபார் பீங் அ பார்ட் ஆஃப் ஆ ஃபில். அவராக இருக்கட்டும், லீலா சாம்சன் மேம் வந்து ஒரு கிராண்ட்மதராக வராங்க, அன்பு வந்து ஃப்ரெண்டாக வராரு, அந்த வீட்டில் வேலை செய்கிற வரைக்கும் எல்லாருக்குமே வந்து வி கேவ் அந்த கதாபாத்திரங்கள் வந்து அவ்வளோ ஆப்டாக இருக்கும். அண்ட் த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அண்ட் இஸ் வைஸ் ஐ சி சம்திங் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் ஒரு நீங்கள் இந்த பாட்டில் பார்த்துருப்பீங்க ஆக்சுவலாக, பார்த்தீங்களா? சும்மா போய் சொல்லாதீங்க, அது த்ருவ். இதே கருப்பு டிஷர்ட் போட்டு ஒரு கை வரும் ஒரு ஃப்ரேமில், பார்த்தீங்களா? அவ்வளோதான் எனக்கு ஷார்ட் கொடுத்தாங்க. ஸோ நான் என்ன பண்ண, கையை இப்படி இப்படிலாம் பண்ணி ஒரு சின்ன ஆக்ஷன் பண்ணிப்போம், அடுத்த தடவை அந்த பாட்டு பாடுறும்போது பாருங்கள். ஓகே, ஒரு நிமிஷம் வந்துடுறேன். ஐ வாண்ட் டு தேங்க் எவ்ரி ஒன். ஐம் ஷுர் நான் கன்ஃபார்ம்டாக யாரும் மிஸ் பண்ணியிருப்பேன், எஸ்எஃப்எக்ஸ் டீமாக இருக்கட்டும், ஆர்ட் டிரெக்ஷனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து தி ஆல் பீன் லைக் சச் அன் இன்டெக்ரல் பார்ட் and they've helped us do this. And mukhyama Banita and Priya, thank you for being a part of our film. Priya vande in the role actually naanga romba yosichom pannuvaangala panna maatraangala idadun, because it's like a guest role. But enakku therinji hindiya vida telugu vida Priya, I think you did the best in this and you suit that role so much. And I love that song, kana song vande avlo cute a irukku, romba nalla panninga. And like yara sonnanga neenga avlo free a avlo friendly ah irukinga set la with everybody. There's a lot of when you come in rombo or mari relaxed ah irukum. And Banita, nam vande romba kashtam, Banita vande hindi padam pandrathe vande kashtam, ena avanga hindi avanga amma vande namba mattinga. Banita ipo or hindi padam pannittu ponaanga 5 varsha peraga avanga amma vandu ketanga idhu dhaan india va, appuram avanga ketanga eppadi avanga vande payment eppadi payment la eppadi nadandhu povanga appdi avanga amma. So avangalukku namakku india ke sambandham illa, so hindi padam kuda avanga sambandham illa, ana or tamil padathula vande or tamil kalaacharathoda or padam or character panni நீங்கள் அதை பார்க்குறபோது நீங்கள் உணர்றீங்க அவங்க அந்த கேரக்டர்னு. அண்ட் நீங்கள் பார்த்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு சட்டில்ட்டி இருக்கும், ரொம்ப நேச்சுரலாக. அண்ட் த்ருவம் அவங்கள வந்து ஒரு ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா அழுதுருவாங்க, திடீர்னு சண்டை போட்டுக்குவாங்க, நான் பயங்கர சண்டை நினச்சா இல்லை அவங்க கேரக்டரில் இருக்கான்னு சொல்லுவாங்க. இட்ஸ் லைக் தட். ஸோ ஐ திங்க் திஸ் ஃபிலிம், அவங்க ஹாலிவுட்லேயும் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ ஐ டோ நோ விச் பாத் யூ கோன் டேக், பட் ஐ திங்க் சம் தமிழ் சினிமா இஸ் கோன் ஜஸ்ட் எம்ப்ரேஸ் யூ பண்ணிட்டு. யூ லுக் காஜஸ், யூ சச் அ ஃபேபுலஸ் ஆக்டர், வெல்கம் டு த தமிழ் இண்டஸ்ட்ரி. அண்ட் எனக்கு வந்து கடைசியாக, ஓ நான் போகிறதுக்கு முன்னாடி ஐ ஜஸ்ட் வாண்ட் டு சே, எனக்கு வந்து இல்லை நிறையா அப்பாக்கள், நம்ம எல்லாருமே பசங்களுக்கு ஏதாவது வீடு கொடுக்கணும், இல்லைன்னா ஏதாவது சொத்து ஏதாவது ஒன்று நமக்கு விட்டு கொடுக்கணும்னு. எனக்கு வந்து இல்லை அவனுக்கு கொடுக்குற ஒரே லெக்சி நீங்கள் எல்லாருமே தான். எனக்கு இங்கே வந்ததுலேருந்து இது சும்மா நான் சொல்லணும்னு நினைக்காதீங்க, சும்மா நம்ம நீங்கள் இருக்கீங்க சரி, அது டாக்டர்லாம் நடுவில் சொல்லாதீங்க, யாருக்கா ஊசி போடணுன்னா எனக்கு தோணுது, அதை விட்டுருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா,
இங்கே வந்து என்னோடய ஃபேமிலி இருக்காங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரமேஷ் இருக்கான், என் பெஸ்டி பழைய பெஸ்டி மாலா இருக்கா, அருணா வித்யா என் தங்கச்சிங்க, கீதா தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க. என்னென்னா தே ஆல் ஃபீல் ஸோ ஹாப்பி ஃபார் த்ரூவ். ஆனால் நீங்களும் அதே மாதிரி தான் ஃபீல் பண்ணுறீங்க. குடும்பம் என்ன ஃபீல் பண்ணுதோ என் வைஃப் அந்த ஃபீலிங் வந்து இது வந்து நம்ம வாங்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது, தானாக வருது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவனை இப்படி ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே தேவை பத்திரிகையாளர்கள். அண்ட் எனக்கு ஒரு சின்ன விஷயம் போகிறதுக்கு முன்னாடி, ஜஸ்ட் திங்கிங், த்ருவ் ஒத்துக்க மாட்டார்னு நினைக்கிறேன். த்ருவ் வந்து இந்த படத்தில் எவ்வளோ ஈடுபாடுனா, எப்படின்னா நீங்கள் எந்த யூஸ் ஆஃப் அர்ஜுன் ரெடினோ பார்த்தீங்களா, அர்ஜுன் ரெடி பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒரு சீன் சொல்லுங்கள், அந்த டைலாக் சொல்லிவிடு, அந்த அதில் இதில் ஏதாவது ஒரு சீன் சொல்லுங்கள். எந்த சீன், எந்த சீனு சொல்லுங்க. நீ என்ன அது போய் தேட போறீங்களா, வீடியோ பார்க்க போறீங்களா? சரி, அர்ஜுன் ரெடியில் எந்த சீன் சொன்னாலும் அப்படியே எந்த சீன் சொன்னாலும் தெலுங்குல பண்ண மாட்டோம், தமிழ்ல பண்ணுவோம். எதுக்கு சொல்றேன்னா, அந்த மெமரி அந்த படத்து அந்த கேரக்டருக்குள்ள இருந்து அப்படியே மூழ்கி கிடையாது. த்ருவ் வந்து சில விஷயங்கள் நான் அங்கே இருந்தேன் சொல்கிறதுக்கு, இது மாதிரி இப்படி இப்படி பண்ணுன்ட்டு. பட் ஆ ஓகே, பட் என்னன்னா ஒரு சீன் எல்லாமே அவன் பண்ண சீன்ஸ் எல்லாமே முழு சீனாக ஒரே டேக்காக தான் பண்ணுவான். ஒரு ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் அப்படி கிடையாது, அவ்வளோ உணர்ந்து அதுக்குள்ளே போய்டும். அதை நான் நிறைய தடவை பார்த்து வேந்திருக்கேன், ஏன்னா எனக்கு மெமரி வந்து கொஞ்சம் வீக்கு. அண்ட் பார்க்குறபோது நாட் பேட், நல்லா பண்ணுறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அதனால தான் நான் இங்கே அந்த ஒரே ஒரே நிமிஷம், யூ வாண்ட் டு விச் அண்ட் சீன், விச் சீன் டு யூ வாண்ட் சார், நீங்க சோ whichever you enjoyed the okay, most நீங்க என்ஜாய் பண்ண சீன் பனிதா சார், which scene we'll do that, the scene with your dad and the Tulu dialogues maybe. அதுதான் நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள வேற எங்க போய்டோம், not break up முன்னாடி உங்க அப்பா பார்க்கறாண்டி அப்படி நீங்க நீ பண்ணி தான் ஆவணும், வேற வழி இல்ல. yes just do it, just do it. And இதுல என்ன அழகுனால அவர் டயலாக் மட்டும் இல்ல, அவர் பனிதா டயலாக், அவங்க அப்பா டயலாக் எல்லாம் do it now please. come on bro uncle, நேத்தி நடந்ததுக்கு sorry, but please அதை வச்சுட்டு எங்க ரெண்டு பேரும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. எனக்கு அம்மா எங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும், அவளை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். பனிட்ட வச்சே சொல்கிறா, டோன்ட் டோன் சேஞ்ச், ஜஸ்ட் கெட் டு த ஐ டோன்ட் டு தி சீன் த்ரூ, கம் ஆன் ஏய் இரக மண்டே சாமுண்டா, இது அங்க பாரு சொல்றா, யான் பருந்துலா எனக்கு மீரா ஸ்டாந்து, மீரா பருந்துலா யான் ஸ்டாந்து, அண்ட் திஸ் இஸ் ஹவ் யூ ட்ரீட் மீ, ஐம் எ ப்ளடி சர்ஜன், யான் கல்தனாய் சாதத் திருநாயத்த, அண்ட் ஹூ த ஃபக் இஸ் திஸ் கை மீரா. If this is how it is, hey, you know, okay, will be. இல்லை இல்லை அந்த துள்ளு டயலாக் சொல்லு, அப்பா டயலாக் சொல்லு, ஆவடிக்கிற பாணி, he has enjoyed it, ஆவடிக்கிற பாணி, this is so cute, இதே மாதிரி தாங்க அங்கேயும் ஷார்ட்ல கேட்கவே மாட்டாங்க, so cute, this is so cute, definitely. okay, sorryங்க for taking all this time, sorry for shouting, இது வந்து ஒரு ஆடியோ லான்ச், அப்படிலாம் மறந்துட்டேன், I just came up and said யாரா மறந்துட்டேன், ரொம்ப sorry. thank you தானு சார், thank you sir, and thank you சௌத்ரி சார் for being here, thank you to everybody, ரொம்ப ரொம்ப நன்றி. You want to do something? Sir, next to what? Tulu dialogue solra. Ah, solle, solle. And the Tulu dialogue sollungalen pa please. Aasa pirrarla appa. Okay, thank you everybody. Bye. Did I miss anybody? Enga pora? Enga pora? Ah? Avlo thana? Ye, inge poni ivanga veetukku ponna pa, mazhai varukku. Kalambla. Ah? Pola. Enga? Appa vara dialogue solla solunga please. Ah. சேது டயலாக் கரெக்ட், சேது ஒரு காலத்துல நான் சந்தோஷமா இருந்தேன்டி, பாடணும்
உங்ககிட்ட மாடிட்டு சாவறத அப்படியே ஒரே மேல போயிடுறேன் இது போதும். அந்த பாட்டு வந்து பிரியா, எந்த பாட்டு? பாட்டு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க. இது வந்து இல்ல, இந்த டிவில எல்லாம் வந்து ராக் ராப். ஆ கரெக்ட். சரி, இது வந்து நம்ம ஹீரோ ரதன் சார்க்காக தப்பான லிரிக்ஸ். ஓ முக்கியமா, சோ சாரி, இந்த படத்துக்காக ஒரு ஃபோன் பண்ண சிவகார்த்திகேயன், ஒரே ஒரு பாட்டு எனக்கு எழுதி கொடுங்கன்னு. சார் இப்பயே சொல்லிட்டு அன்னைக்கு சாயந்தரமே ஒரு பாட்டு எழுதி, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான லிரிக்ஸ். எல்லா பாடலையுமே ஏதாவது ஒரு லைன்ஸ் நாங்கள் மாற்றிருப்போம். இதில் வந்து ஒரு வார்த்தை கூட பிசுறு இல்லாமல் அப்படியே கொடுத்து நாங்கள் மாற்றாமல் பண்ண சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப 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 நன்றி. அண்ட் வினோத் மாரி, நான் வந்து இந்த படத்தில் வந்து ராஜ்சேகர் தான் அது ஃபுல்லாக டைலாக்ஸ் எழுதினார், நானும் கூட உட்காந்து ஹெல்ப் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த காமெடி டைலாக் வந்து என்ன பண்ணுறது அன்போட டைலாக்ஸ்ன்னு சொல்லி மாரி, வினோத் மாரி கூப்பிட்டு அவர் நான் எங்களுக்காக உட்காந்து அப்படியே எழுதி எழுதி கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப க்யூட் டைலாக்ஸ். தேங்க்யூ டு போத் ஆஃப் யூ. அண்ட் இஃப் ஐ எனிபடி எல்ஸ் மறந்துட்டேன் மறந்துட்டேன். அண்ட் அஞ்சனா, தேங்க்யூ ஃபார் தி எண்ட். தேங்க்யூ அஞ்சனா, தேங்க்யூ சோ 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 வெரி மச் அண்ட் சாரி ஃபார் தி டைம். தேங்க்யூ வெரி மச். ஸ்வீட் ஆஃப் யூ சார். அந்த பாட்டு பாடி இருங்க சார். எந்த பாட்டு வேணும்? அவர் தான் ராப் பண்ணலாம். நம்ம கண்ணிலே கண்ணீரே பிரிந்தே நான் போகின்றேன், வெண்ணிலே வெண்மேகமாய் கரைந்தே நான் மெல்ல மெல்ல நடந்தே, அல்லே என் அருவியில் தினம் தினம் நான் விழுந்தேனே, நிலைகளே தொடர்ந்திரவானும் ஏன் என்னை பிரிந்தாயிருந்தேன் ஆதித்ய வர்மா இஸ் வெரி ஸ்பெஷல் டு ஆல் ஆஃப் அஸ். தேங்க்யூ சார். ஸோ ஆதித்ய வர்மா இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் டு ஆல் ஆஃப் அஸ். டெஃபினட்டாக வந்து இந்த ஃபாதர் சன்னோட பாண்ட் பார்த்த உடனே தெரியுது அவங்க எவ்வளோ ஆசைப்பட்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. இன்னைக்கு அந்த முக்கியமான தருணத்துக்கு வந்தாச்சு. அண்ட் ஆஃப்டர் திஸ் வி ஆர் கோயிங் டு ப்ளே த ட்ரெய்லர் ஃபார் யூ ஒன்ஸ் அகெயின். தேங்க்யூ ஸோ மச். அண்ட் இப்போது ஆதித்யா வர்மாவோட இசை வெளியீட்டு விழா நடக்க இருக்கு. அண்ட் வி ரிக்வெஸ்ட் ஆல் த பீப்புள், த கேஸ்ட் அண்ட் க்ரூ டு ஜாயின் அஸ் ஆன் ஸ்டேஜ். ஆர்பி சௌத்ரி சார் ப்ளீஸ், நீங்களும் வாங்க ஸ்டேஜில், எங்களோட வந்து நீங்களும் உங்களோட பிளெஸிங்ஸை கொடுக்கணும். அண்ட் ஐ ரிக்வெஸ்ட் ஆல் த ஆக்டர்ஸ், எவ்ரி ஒன் டு ஜாயின் அஸ் ஆன் ஸ்டேஜ் ஃபார் த லான்ச். அண்ட் வி டேக் இம்மென்ஸ். ஸோ மியூசிக்கலாக மட்டும் இல்லாமல் டெஃபினட்டாக வந்து இந்த படம் உங்களை இமோஷ்னலாக போட்டு தாக்க போகுது அப்படிங்கிறது டெஃபினட்டாக தெரியும். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் த சப்போர்ட், த ஃபேன்ஸ், நீங்கள் எல்லாமே டெஃபினட்டாக இது கிடையாது. நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஐ வுட் ஆல்சோ லைக் டு வெல்கம் மாயங்க் குப்தா, நிரஞ்சன் ஃப்ரம் ஆதித்யா மியூஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசோசியேட்ஸ், எல்லோரும் இந்த பக்கமும் கொஞ்சம் வாங்க ப்ளீஸ். And definitely, Dhruv சொன்ன மாதிரி the whole family is here, but ஆனால் நம்ம எல்லாருமே வந்து ஃபேமிலியாக தான் ஃபீல் பண்ணுறோம். அந்தளவுக்கு விக்ரம் சார் அண்ட் த்ருவ் ஆர் சோ